உயிர் வாழறதுக்குள்ள தாற்பயம் எது அப்படின்னா பிராணசக்தி. அது மனிதனோட வேதம். அகத்தியர்லேருந்து நிறையா ரிஷிகள் வந்து வேதத்தை இயற்றியவங்க இருக்காங்க. ஒரு மனிதனோட ஒரு மரத்தோட அடி வேறு மாதிரி வேதம். மரத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம், ஆனால் வேரை பார்க்க முடியாது இல்லையா? அது வணக்கம். ஜோதி சிலம்பம் சக்திரிய குருகுலத்தில் ஆயக்கலைகள் 64 குருகுல வழி ஆயக்கலைகள் 64 வந்து இன்றைக்கி 2வது பாகமான 8 கலையை பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி முதல் பாகத்தை பார்த்துட்டோம், 8 கலையை பற்றி பார்த்துட்டோம். இப்போ 2வது பகுதியில் 8 கலைகளில் வந்து என்னென்ன கலைகள் இருக்குது, அதில் முதல் கலையை பற்றி பேச போகிறோம். முதல் கலை அதில் 8ல் வந்து ஃபஸ்ட்டு பேச போகிறது வந்து வேதம் அப்படின்னு ஒரு கலை. வேதம் எப்படி வந்துச்சு அப்படின்றத பற்றி பேச போகிறோம். வேதம்னா என்ன அப்படின்னு பேச போகிறோம். ஒரு கலையோட தாற்பயத்து பேர் வந்து வேதம் சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து மனுஷனோட தாற்பயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனுஷனோட உயிர் வாழறதுக்குள்ள தாற்பயம் எது அப்படின்னா பிராணசக்தி. அது மனிதனோட வேதம். அந்த அதுமாரி ஒரு பொருளோட உயிர் தத்துவத்தை பற்றி பேசுகிறது தான் வேதிக்ஸ் அப்படின்னு சொல்கிறது. அந்த வேதத்தை வந்து நாம் வந்து இன்றைக்கி மனிதன் வாழ்வியலுக்கு என்னென்ன வேதங்கள் தேவைப்படுது, என்னென்ன வேதங்கள் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றத நம்ம பேசிகிட்ருக்கோம். அந்த அடிப்படையில் வந்து வேதங்கள் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவை அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த வேதத்தை வந்து யார் இயற்றியவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகத்தியர்லேருந்து நிறையா ரிஷிகள் வந்து வேதத்தை இயற்றியவங்க இருக்காங்க. அகத்தியர் வந்து முதல் வேதத்தை இயற்றியவர் வந்து அகத்தியர். கபிலர் எழுதினார் வேதம். அப்புறம் வந்து அகத்தியருக்கு அப்புறம் கபிலர் எழுதினார். கபிலர் வந்து நிறையா வேதத்தின் அடிப்படை தத்துவத்தை எழுதினார். அதுக்கப்புறம் வந்து வேத வியாசகர் அப்படின்ற ஒரு ரிஷி வந்து வேதத்தின் அடிப்படையை வந்து வேதத்தை எழுதினார். அப்போ அது மாதிரி தொடர்ச்சியாக வந்து வேதங்களை வந்து சப்த ரிஷிகள் வந்து வேதத்தின் அடிப்படை தத்துவத்தை பற்றி எழுதினாங்க. அப்போ வந்து மனிதனோட வாழ்வியலுக்கு வந்து வேதங்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவை அப்படின்றத வந்து அந்த காலத்தில் வந்து எடுத்து சொன்னது தான் வந்து வேதம் அப்படின்றது. அந்த வேதத்தை வந்து வேதிக் அப்படியே ஸ்கூல் ஆஃப் வேதா அப்படின்னு இருக்குது. அந்த வேதிக்கின் அடிப்படையில் தான் வந்து பரக்கிரதம், சமஸ்கிருதம், கிரந்தம், புரட்ட தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா தமிழில் வந்து டயலாக் மொழி ஏற்படுத்தினாங்க. அதுதான் வந்து வேதம். அது நம்ம ஆல்ரெடி அதை பற்றி பேசியிருக்கோம். வேதத்தின் அடிப்படையை வந்து நம்ம வந்து ஒரு மனிதனோட ஒரு மரத்தோட அடி வேறு மாதிரி வேதம். மரத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம், ஆனால் வேரை பார்க்க முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் அவனோட சிந்தனையும் செயலும் வந்து எந்த அளவுக்கு டீப்பாக இருக்குன்றது வேதத்தின் அடிப்படையில் தெரிஞ்சுக்கலாம். எந்த நாட்டுக்காரங்களுக்கும் வேதங்கள் இல்லை. நம்ம தமிழ்நாடு இந்துத்துவத்தில் வந்து வேதங்கள் இருக்குது. இப்போ வேதங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு சித்தரும் ஒரு விதமாக வேதங்கள் எழுதினவங்க இருக்காங்க. அந்த வேதத்தின் அடிப்பில் இப்போ அதேமாரி சக்திரிய வேதம்னு ஒரு வேதம் இருக்குது, தனி வேதம். அது வந்து சக்திரியனுக்கான வேதம். அதை பற்றி நம்ம வந்து டீப்பாக ஒரு நேரம் வந்து சக்திரியோட வேதத்தை பற்றி நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.